வெல்கம் டு அபு வியூஸ். நண்பர்கள் அனைவரும் நலமா? என் வீட்டில் இன்றைக்கி வந்து என்னுடைய கஃபில் வந்து இந்த ஜாத்தர் சாய் வாங்கி கொடுத்தாரு. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம நண்பர் வந்திருக்காரு. காட்டுறா, கப்பை காட்டுறா. ஒரு நண்பருக்கு கொடுப்போம், நம்மளும் குடிப்போம். ஒரு ஹாய் சொல்லு நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும். உம்ரா போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சு? அல்ஹம்துலில்லாஹ், உம்ரா நல்லபடியாக முடிஞ்சு நிறைவேற்றிட்டேன் எல்லாத்தையும். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லாரும் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? நம்ம நண்பர் வந்து உம்ரா போனார். சாயா நல்லா இருக்குது, ஜாத்தர் போட்டு சாயான்னு வச்சுக்கிங்களேன், நல்லா சூப்பராக இருக்குது சாயா. ஏன் ஒத்தையம் போகிறேன்? ஒத்தையமில் வந்து அபுகாஸ் அரிசி வந்து 5 கிலோ 10 கிலோ 55 ரூபா ஆஃபர் போட்டிருக்காங்க போல இருக்கு. நம்ம கஃபீல் வந்து காசு கொடுத்து போயிட்டு ஒரு 2 மூட்டை அரிசி எடுத்துகிட்டு வந்தார். சரி சரி, அதான் உனக்கு ஃபோன் அடித்தேன், அப்படியே போயிட்டு வருவோமே நம்ம 2 பேரும் அப்படியே ஒன்றா. காதர் பாய்க்கு ஃபோன் அடித்தேன், அவங்க வந்து சுக் தைபாலில் இருக்காங்களாம். சரி, அதை 2 பேரும் போயிட்டு வருவோமே அப்படின்ட்டு. நண்பர்களே, வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரிசி எடுத்துகிட்டு வரோம், ஓகேங்களா?